ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஒரு வணக்கம் காரைக்கால் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ப்ராடக்டோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இது என்ன ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா, ஏரோ கம்பெனியோட MX10 இதுதான் ரிவ்யூ பார்க்க போகிறோம். இந்த ஹெட்ஃபோன் வந்து என்ன ரேட்டு, எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 199 இதுதான் இதோட ரேட்டு. இதுக்கு வந்து 3 month வாரண்ட்டி கொடுக்குறோம். இந்த ஹெட்ஃபோன் வந்து குவாலிட்டி எப்படி இருக்குது, ஒயரோட குவாலிட்டி எப்படி இருக்குது எல்லாமே நம்ம ஒவ்வொன்றா செக் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வாங்க வீடியோக்குள்ள. ஃபஸ்ட்டு இந்த ஹெட்ஃபோனை வந்து ஓப்பன் பண்ணுறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ்குள்ளே வந்து இன்னொரு வந்து ஒரு பேம்ப்ளெட் கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அதில் கிளியராக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்குறோன்னா, குவாலிட்டி. இந்த ஹெட்ஃபோன் வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்றதை பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒயர் செக் பண்ணுறோம். ஒயர் பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட்டுக்கு வந்து நல்ல ஒயரை தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹெட்ஃபோனோட ஜாக் பார்க்குறோம். ஜாக்கும் 3 ஜாக் நல்லா இருக்கு. அடுத்தது ஹெட்ஃபோனோட ஹெட், அதுவும் வந்து ஒரு ப்ரீமியம் குவாலிட்டிலே கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்கு. இந்த பட்ஜெட்டுக்கு வந்து அஃபோர்டபுளா எல்லாமே நல்லா கொடுத்துருக்காங்க, அதான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா MX10 பிளாக் கலர் ஹெட்ஃபோனு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாய்ஸ் ஐசோலேஷனு, அடுத்த ஹை குவாலிட்டி சவுண்டு, வைட் ஃப்ரீக்வன்சி ரெஸ்பான்ஸ், இது மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்த பேக் சைட் திருப்பி பார்த்தோம்னா இதோட ஸ்பெக்லாம் நிறையா கொடுத்துருக்காங்க. ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிரைவிங் யூனிட் வந்து 10 மீட்டர்ஸு, அடுத்தது வந்து லென்த்து 1100 mm, சென்சிட்டிவிட்டி 95 dB, +or- 3 dB இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துட்டாங்க. இம்பிடன்ஸ் வந்து 24 15% கொடுத்தாங்க. ஃப்ரீக்வன்சி வந்து 20 to 20 kHz. பிளக்இன் டைப் வந்து 3.5 mm ஜாக் அப்படின்னு கொடுத்துட்டு எம்ஆர்பி எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எப்படி வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. சிம்பிள் டிசைன், ஆப்டிமைஸ் சவுண்டு, இதே மாதிரி அதோட ஸ்பெக்கு ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அதுதான் இந்த பாக்ஸில் வந்து கொடுத்துருக்காது. இது வந்து உண்மையாகவே வந்து இந்த காஸ்ட்டுக்கு இது வந்து ஒர்த்தா இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஓகே, நம்ம ஆடியோ எல்லாமே செக் பண்ணி பார்த்ததில் இது ரொம்ப எக்ஸலண்ட்டாகவே இருக்குது. எக்ஸலண்ட் மீன்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த ஹெட்ஃபோன் வந்து இட்ஸ் ரியலி ஒர்த், அதான் நான் சொல்லுவேன். இந்த ஹெட்ஃபோன் வந்து உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா 3 month வாரண்டியோட தமிழ் டெக் கடை வந்து லாசினிமா ஆப்போசிட்டு, நியர் ஆப்போசிட்டு, இன்னும் சொல்லப்போனால் எக்ஸாக்டாக சொல்லப்போனால் ஃப்ரெஞ்ச் ரெசிடென்சிக்கு ஆப்போசிட்டில் வந்து தமிழ் டெக்குன்னு இருக்குது. அங்கே வந்து நீங்கள் இந்த ஹெட்ஃபோன் ஏரோ MX10 நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா 199, 3 month வாரண்ட்டி. பட் இதுக்கு வந்து நம்ம வந்து கடையில் வந்து இதோட கம்மியாக தான் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் வாங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஹெட்ஃபோன் வந்து வாங்கின ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது கால்ஸும் செக் பண்ணால் கால்ஸும் நல்லா வந்து நாய்ஸ்லாம் இல்லாமல் நல்லாவே கேட்குது. ஆப்போனண்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரிசீவர் ரெண்டுலேயும் வந்து நல்லா இருக்குது. காலர் ரெண்டு என்னோட நல்லா இருக்குது. ஸோ இந்த ஃபோன் வந்து டோட்டலாக இந்த ஹெட்ஃபோன் பார்த்தீங்கன்னா இட்ஸ் வேல்யூ டு த மணி அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு 200 rupeesல ஒரு 3 month வாரண்டி ஹெட்ஃபோன் காரைக்காலில் மேக்ஸிமம் எங்கேயும் கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஸோ நம்ம கடையில் இருக்குது, வந்து வாங்கிங்க. இது முழுக்க இந்த சேனல் எதுனா என் கடையில் உள்ள ப்ராடக்டை வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கு தான். நான் ஃபஸ்ட்டு ரிவ்யூ பண்ண ப்ராடக்ட் இதுதான். இதில் வந்து கொஞ்சம் லேக் இருந்துச்சுன்னா நான் அடுத்தடுத்த ரிவ்யூ வந்து நான் கண்டிப்பாக வந்து டெவலப் பண்ணிக்கிறேன். ஓகே, தேங்க்யூ.